விடாமுயற்சியின் மறுபெயர் விஜய் சேதுபதி. எந்த ஒரு சினிமா குடும்ப பின்னணியும் இல்லாமல் தனது திறமை விடாமுயற்சி மூலம் கோலிவுட்டில் தனக்கான தனி இடத்தை பிடித்தவர்தான் விஜய் சேதுபதி. விடாமுயற்சியின் மறுபெயர் விஜய் சேதுபதி என்று சொன்னால் அது மிகச் சரியாக இருக்கும். எத்தனை சோதனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், இடர்பாடுகள், எண்ணிலடங்கா துன்பங்கள், இவை எல்லாவற்றையும் விடாமுயற்சி என்னும் செயலால் வெற்றி வாகை சூடியவர்தான் விஜய் சேதுபதி. தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டம்தான் ராஜபாளையம். தனது 11வது வயதில் குடும்பத்தோடு சென்னைக்கு வந்தபடியால் விஜய் சேதுபதியின் பள்ளி கல்லூரி காலங்கள் எல்லாம் சென்னையிலேயே தொடர்ந்தது. கை செலவுக்காக கிடைத்த வேலைகளை எல்லாம் செய்து வந்துள்ளார். அதன் பின்பு முத்துசாமியின் கூத்துப்பட்டறையில் விஜய் சேதுபதி கணக்காளராக இருந்து நாடகங்களை கவனித்துக் கொண்டிருந்தார். பின்பு குடும்ப சூழ்நிலை காரணமாக குவைத்துக்கு வேலைக்கு சென்றார். அங்கும் மனதிருப்தியுடன் வேலை செய்ய இயலாததால் மீண்டும் தமிழகம் வந்தார். தமிழகம் வந்தவுடனே அவருக்கு காதல் மெல்ல பட்டாம்பூச்சியாய் படபடத்து வந்து அமர்ந்தது. உடனே காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொண்டார். சினிமாவில் நடித்தால் பணம் சம்பாதிக்கலாம் என்ற உந்துதல் அவரை மெல்ல சினிமா துறைக்கு இழுத்து வந்தது. நிறைய குறும்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். அதன் பின்பு 2000 ஆண்டுகளில் திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவர் யாருக்கும் தெரியாத வகையில் சின்ன கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். நாம் இப்போது கவனித்து பார்த்தால் கூட ஆச்சரியத்தில் மூழ்கி போவோம். அதில் ஒன்றுதான் வெண்ணிலா கபடி குழு, சுசீந்திரன் இயக்கிய படம். இந்த படத்தில் கபடி குழு வீரர்களில் வலிப்பு வந்து சுருண்டு விழுவார். நான் மகாநல்ல படத்தில் நண்பராக வந்து போவார். இதே போன்று எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, பலே பாண்டியா போன்ற படங்களில் சிறிய வேடங்களில் நடித்தார். இதன் பின்புதான் தனது விடாமுயற்சியால், அதாவது இந்த உலகத்தில் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வழியில் எப்படியோ உதவி செய்யும். அந்த வகையில் சுசீந்திரன் வடிவில் வந்து அவர்தான் இயக்குனர் சீனு ராமசாமியிடம் அறிமுகப்படுத்த, அவரது இயக்கத்தில் தென்மேற்கு பருவக்காற்று மூலம் தமிழ் திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். இதற்கிடையில் டப்பிங் யூனியன் உறுப்பினராக சேர்ந்து திரைப்படங்களுக்கு குரல் கொடுத்திருந்தார். தென்மேற்கு பருவக்காற்று வெற்றி பெற்ற பின் தமிழ் சினிமாவின் பார்வை அவர் மீது விழத் தொடங்கியது. சுந்தரபாண்டியன் படத்தில் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்தார். பின்பு பீட்சாவில் கதாநாயகனாக நடித்தார். தனக்கான ஒரு இடத்தை தமிழ் சினிமாவில் பிடிக்கத் தொடங்கினார். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் என்ற படத்தின் மூலம் ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கினார். இவரின் யதார்த்தமான நடிப்பும் பேசும் விதமும் மக்கள் மத்தியில் எளிதாக கொண்டு போய் சேர்த்தது. சூதுக்கவும் படத்தில் ஒரு தாதாவாக நடித்தார். ஒரு கதாநாயகன் நரைத்த தலையோடு தொந்தியும் தொப்பையுமாக நடித்து ஒரு படத்தை வெற்றி பெற செய்யலாம் என்பதற்கு விஜய் சேதுபதி உதாரணமாக இருந்தார். இந்த படத்தில் இவருடைய நடிப்பு திரையரங்கில் ரசிகர்களின் கைத்தட்டல்களை அதிர வைத்தது. அதன் பின்பு சூப்பர் டீலக்ஸ் என்ற படத்தில் திருநங்கை கதாபாத்திரத்தில் நடித்து தேசிய விருதை வாங்கினார். சீதக்காதி என்ற திரைப்படத்தில் வயதான தோற்றத்தில் நடித்து என்னால் எதிலும் சிறப்பாக நடிக்க முடியும் என்பதை நிரூபித்தார். முன்பெல்லாம் கதாநாயகன் என்ட்ரி கொடுப்பதுதான் மாசாக இருக்கும். ஆனால் தற்போது வில்லன் என்ட்ரி கொடுப்பது பிரபலமாகிவிட்டது. அதன் தொடக்கம் விஜய் சேதுபதிதான் என்று சொல்லலாம். அதற்கு உதாரணம் விக்ரம் வேதா என்ற திரைப்படத்தில் அவர் என்ட்ரி கொடுக்கும் காட்சி சிறப்பாக இருக்கும். இதே போன்று மாஸ்டர் படத்திலும் தூள் கிளப்பியிருப்பார். 96 படத்தில் தான் படித்த பள்ளியின் வகுப்பறையை பார்க்க போவார். படியிலிருந்து ஒரு நீண்ட ஹால் வழியே நடந்து போகும்போது அவரது உடல் அசைவின் மூலமே நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். மிக அருமையாக இருக்கும் அந்த காட்சி. அனைவராலும் ரசிக்கப்பட்ட படம் 96. தன் தந்தை மீது அதிக பாசம் கொண்டிருந்தார். சம்பாதித்த பணம், அறிவு அனைத்தும் மகனுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைப்பது அப்பாதான். தந்தை சொன்ன அறிவுரைதான் நம் வாழ்க்கைக்கு எப்போதும் உதவும் என்பார் விஜய் சேதுபதி. ஒரு முறை அவர் அப்பா புகைப்படம் முன் நின்று திட்டினாராம். இப்ப நான் நல்லா இருக்கேன், அதுக்கு காரணம் எங்க அப்பா தான். ஆனா இப்ப அவரு என் கூட இல்லங்கிறத நினைச்சுதான் ரொம்ப வருத்தப்படுறேன். அப்பா மீது அவ்வளவு அன்பு செலுத்தியவர் தான் விஜய் சேதுபதி. இந்த உலகத்துல எல்லோருக்கும் ஹீரோ என்றால் அவங்க அப்பா தான் ஹீரோ. என்னோட ஹீரோவும் என் அப்பா தான். அவர் இல்லனா நான் இல்ல, அவரால் தான் நான் இங்க இருக்கேன் என்று நெகிழ்ச்சியுடன் சொன்னார் ஒரு மேடையில். முன்பு சொன்ன மாதிரியே விடாமுயற்சியின் மறுபெயர் விஜய் சேதுபதி. அது சரிதான்.